மக்களை அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஜாபல சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசு ரயில்வே துறையிலேருந்து வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th 12th ITI அதுக்கு மேலே படிச்சிருக்கவங்களும் இதுக்கு விண்ணப்பிச்சிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான வேலை இடம் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தில் தான் இதுக்கான வேலை இடம். இதுக்கு தேர்வு கட்டணம் வந்து கட்ட வேண்டிய தேவையில்லை. யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC பீப்புள், ST, அதே மாதிரி PWD, அதே மாதிரி பெண்கள் யாரும் இதுக்கு தேர்வு கட்டணம் தேவை கிடையாது. மொத்தம் பார்த்தீங்கன்னா 3378 காலி பணிகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஜூன் 2021 நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்கணும். இதுக்கு தமிழகம் முழுவதும் 38 மாவட்ட மக்கள் ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிக்கலாம்னு போன்ற முழு தகவலையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம ஜாபல சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்த வீடியோ போட ரொம்பவே மோட்டிவேட்டாக இருக்கும். இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் நம்ம டெலிகிராம் குரூப், வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் இருக்குது. இன்னும் ஜாயின் பண்ணாதவங்க மறக்காமல் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதே வீடியோ டிஸ்கிரிப்ஷனுக்கு கீழே அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க்கும் கொடுத்துருப்போம். உள்ளே போய் ஃபுல்லாக படித்து பார்த்து செக் பண்ணிவிட்டு அப்புறமா அப்ளை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போடலாம். ஆல்ரெடி சொன்ன மாதிரி இது சதர்ன் ரயில்வே ரெக்ரூட்மெண்ட், மத்திய அரசு ரயில்வே துறைக்கான வேலைவாய்ப்பு. எங்கெங்கெல்லாம் தமிழ்நாட்டில் வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரம்பூர், பொன்மலை, போத்தனூர், இங்கே தான் இதுக்கான வேலைவாய்ப்பு வந்து அறிவிச்சிருக்காங்க. இந்த 3 இடத்துக்கும் இதுக்கு எப்போ அறிவிச்சாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29 மே 2021 அன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க. இதுக்கான ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்க வேண்டிய கடைசி தேதி எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30 ஜூன் 2021 நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிக்கணும். இது ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பு. மொத்தம் 3378 காலி பணியிடங்கள். என்ன வேலைவாய்ப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்ரண்டிஸ்க்கான வேலைவாய்ப்பு. இதுக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 10th பாஸ் பண்ணியிருக்கணும், இல்லை ITI படிச்சிருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சலாம் சொல்லியிருக்காங்க. இதுக்கு எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கேட்கல, முன் அனுபவம் தேவை கிடையாது. இதுக்கான வயது வரம்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மினிமம் 15 வயது முதல் மேக்ஸிமம் 24 வயதுக்குள்ளே இருக்கவங்க இதுக்கு விண்ணப்பிச்சலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு சம்பளம் பார்த்தீங்கன்னா எவ்வளோன்னு மென்ஷன் பண்ணல, as per கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி தான். இது எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா 1ஆம் தேதி ஒரு புதிய நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுவாங்க. அதில் ஃபுல் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. இதுக்கான ஃபீஸ் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேர்வு கட்டணம் வந்து யார் யாருக்கு இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா SC, ST, PWD மற்றும் உமன் கேண்டிடேட்ஸ்க்கு ஃபீஸ் எதுவும் கட்ட வேண்டியதில்லை. மிச்சம் இருக்க எல்லாருமே நீங்கள் 100 ரூபா ஆன்லைன் மூலிமா கட்டணும்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு எப்படி உங்களை செலக்ட் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனிங் பண்ணுவாங்க. நீங்கள் அப்ளை பண்ணுறதை வச்சு 2வது மெரிட் லிஸ்ட் யூஸ் பண்ணி உங்களை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிச்சிக்க முடியும். இதுக்கு இமெயில் ID மற்றும் மொபைல் நம்பர் கட்டாயமாக தேவை. அது மூலமாக ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு தென் யூசர் நேம் பாஸ்வேர்டு வச்சு லாகின் பண்ணிக்கோங்க. உள்ளே போனோன்னா ரெக்வயர்ட் ஃபீல்ட்ஸ் என்னென்னவோ அதெல்லாம் மறக்காமல் என்டர் பண்ணிவிட்டு ஸ்கேன் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே அப்லோட் பண்ணிவிட்டு ஃபீஸையும் அதுக்கான லிங்க் மூலிமா பே பண்ணிவிட்டு ஃபைனல் சப்மிட் பட்டன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒன்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு ரிவ்யூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுங்க. எப்போ இருந்து ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிச்சிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1 ஜூன் 2021 நீங்கள் ஆன்லைன் மூலிமா விண்ணப்பிச்சிக்க முடியும். இதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 30 ஜூன் 2021. இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், அஃபிஷியல் ஆன்லைன் லிங்க் கொடுத்துருக்கோம், அப்ளை ஆன்லைன் லிங்க் எல்லாமே மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. ஏதாவது டவுட் இருக்குன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க. இது உங்கள் நண்பருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். உங்களை நாளைக்கு நான் வேற ஒரு வீடியோ மூலிமா சந்திக்கிறேன். மிக்க நன்றி.